Hi all, welcome to my channel Lavanya's Dairy. என் பேர் லாவண்யா. நான் ஒரு ஹோம் பேக்கர். இந்த சேனலில் என்னோட பேக்கிங் ஜேர்னியை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். டுடே ஒரு 1 kg ஒயிட் சாக்கோ கனாஷ் வெனிலா கேக் ஆர்டர் இருந்துச்சுங்க. ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் கேக்கு சுகர் சிரப் அப்ளை பண்ணிவிட்டு விப் க்ரீம் அண்ட் சாக்லேட் கனாஷ் அப்ளை பண்ணிவிட்டு அண்ட் எல்லா லேயர்ஸையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு க்ரம் கோட் கொடுத்து ஃப்ரிட்ஜில் செட் பண்ண விட்டுட்டேங்க. மேட்டுப்பாளையம் அண்ட் கோயம்புத்தூரில் கேக் ஆர்டர்ஸ் எடுத்து பண்ணிகிட்டே இருக்கேன். ஃபைனல் கோட்டிங் கொடுத்துட்டு மேலே இந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துட்டு அங்கங்கே ஒரு பிங்கிஷ் ரெட் ஐசிங் டிசைன் கொடுத்த எட்ஜஸில் கோல்டன் ஃப்ளேக்ஸ் வச்சு கவர் பண்ணிட்டேன் எல்லாத்தையும். அண்ட் மேலே ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் அண்ட் கோல்டன் பால்ஸ் வச்சு கேக்கை ஃபினிஷ் பண்ணிட்டேன். அண்ட் மேலே ஸ்மால் சுகர் ஒயிட் பீட்ஸை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுட்டேன். அண்ட் ஃபைனலாக கேக்கோட லுக் இப்படி தாங்க இருந்தது. அண்ட் லாஸ்ட்டாக ஒரு 1/2 kg ப்ரௌனி ஆர்டர் இருந்தது. ஃபுல் ஆஃப் ப்ரௌன் சுகர், ஆல்மண்ட் ஃப்ளவர் அண்ட் வீட் ஃப்ளவர் வச்சு பண்ணதுங்க. அதுவும் பேக் பண்ணி முடித்தாச்சு. உங்களுக்கு எங்கிட்ட கேக் ஆர்டர்ஸ் பண்ணணுன்னா டிஸ்பிளேயில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பாய்.